இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக இன்றைய தினம் இந்த சமகாலமாக எங்களுடைய நாட்டிலும் சரி இப்போது அதிகமாக நிலவுகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் இருவருமே உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம் நிறைய பிரச்சனைகள், அதாவது நிறைய பொருட்களுக்கு இப்போது பற்றாக்குறை நிலவி கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நாங்கள் சமாளிக்க வேண்டும் என்று சொன்னால் நிறைய சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. அதே போல சில இடங்களில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போது அதிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த சிலிண்டர் பிரச்சனை இருக்கிறது இல்லையா. எதிர்காலத்தில் நாங்கள் விறகடுப்பில் தான் சமைக்கக்கூடிய ஒரு தன்மை படைத்ததாகவும் இருக்கிறது. எனவே இப்போது நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எதிர்காலத்தில் நிலவுகின்ற உணவு பற்றாக்குறை நிவர்த்தி செய்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னால் எங்களது வீடுகளிலேயே இருக்கின்ற இடங்களில் எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்கள் பயிர் செய்கை செய்ய வேண்டும். அதாவது நாங்கள் வெளியில் கொடுக்காவிட்டாலும் எங்களது குடும்பத்திற்கு எங்களுக்கு தேவைக்கேற்ப நாங்கள் சிறு சிறு விவசாயங்களை நாங்கள் செய்தோம் அப்படின்னு சொன்னாலே ஓரளவு எங்களுக்கு சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது அதிகமாக நிறைய பேர் வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு காலநிலை, ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. எனவே உங்களால் முடிந்த வரைக்கும் நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு வீட்டு தோட்டம் செய்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய எங்களுக்கு தேவையான காய்கள், அதுவும் இயற்கையான முறையில் எங்களுக்கு இப்போ பெற்றுக்கொள்வது கொஞ்சம் கஷ்டமான விடயமாக இருக்கிறது. எனவே நீங்கள் வீடுகளில் செய்கின்ற பொழுது உங்களுக்கு இயற்கையான முறையில் உங்களுக்கு தேவையான காய்கறிகள் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக டிலக்ஸி, இப்போ நீங்கள் அதிகமாக வீட்டில் இருக்கிறபடியால் சுயதொழில் மூலமாக அதிகமான வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே பெண்கள் அதிகமாக இந்த சுயதொழிலில் கொஞ்சம் முயற்சி செய்வாங்க. சுயதொழில் எங்களுக்கு எப்பவுமே கை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே நீங்கள் வீடுகளில் இருந்து கொண்டு அலங்கார வேலைகளாக இருக்கலாம், அல்லது முக்கியமாக தையல் தொழிலாக கூட இருக்கலாம். எனவே நீங்கள் இப்படியான சுயதொழிலை செய்கின்ற பொழுது அதன் மூலமாக ஏதோ எங்களுக்கு ஏற்றது போல வருமானம் வரும். எனவே இருக்கின்ற நாட்களில் நாங்கள் எப்படி பயனுள்ள நாட்களாக மாற்றி அமைக்கலாம், எங்களுக்கு நன்மை தரக்கூடியதை என்னென்ன விடயங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒவ்வொருவருமே எல்லா விடயங்களிலும் சிந்தித்து செயற்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம். நிகழ்ச்சியில் அடுத்த பகுதி இருக்கிறது, அந்த பகுதியை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்ளலாம். டான் தமிழொலியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள். வணக்கம். சித்த மருத்துவம் நிகழ்ச்சியில் இந்த வார தொடர்ச்சியாக சளித்தொல்லை, நீர்க்கோவை, பீனிசம் சொல்லுவோம், அஸ்மா போன்ற நிலைமைகளில் எவ்வாறான மூலிகைகளை எவ்வகையான கை மருத்துவ முறைகளாக அல்லது உணவு கூறுகளாக எடுக்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம். சிலருக்கு இந்த தொண்டையில் அலர்ச்சி ஏற்படும். எந்த நேரமும் ஒரு ஃபெரிஞ்சியல் இரிட்டேஷன் என்று சொல்லுவோம். தொண்டையில் அலர்ச்சி இருந்தால் அப்படியான அவஸ்தைகளில் நீங்கள் கூட சிற்றரத்தை அல்பீனியா கல்கராட்டான்ற ஒரு மூலிகை செடி இனத்தை சேர்ந்தது, என்னுடைய மட்ட நிலத்தண்டு, அந்த மட்ட நிலத்தண்டை அப்ரூவ் பண்ணி அந்த மட்ட நிலத்தண்டுகளை சேகரித்து அதை சின்ன சின்னனாக கட் பண்ணி நீங்கள் வச்சுருக்கணும். ஃப்ரெஷ்ஷான உடன் மட்ட நிலத்தண்டு தான் இந்த தொண்டை அலர்ச்சிக்கு நல்லது. உடன் மட்ட நிலத்தண்டு எடுத்து அதோட தோலை சீவி போட்டு ஒரு சிறிய அளவு துண்டு எடுத்து நீங்கள் வாயில் அடக்கி அதை உமிஞ்சு சாப்பிடணும். சாப்பிட அந்த சலைவாவோட அதோட எக்ஸ்ட்ராக்ட் சாரும் சேர்ந்து இந்த தாவிதம் அடைந்த தொண்டையில் பட்டு கொண்டு போவே இந்த தொண்டை அலர்ச்சியால் வர இருமல் போன்றவற்றை தணிக்கக்கூடியதாக இருக்கும் இந்த சிற்றரத்தை என்ற மூலிகைக்கு. அதே மாதிரி அதிமதுரம் கிளிசரைசா கிளேபரானுவம். அதிமதுரம் எங்களுடைய இலங்கையில் வளரக்கூடிய பிரதேசங்கள் இல்லை. இந்தியாவிலையும் பனிப்பாறைகளில் தான் கூட அதிமதுரம் வளரும். இந்தியாவிலிருந்து நிறைய வேர்களாக எங்களுடைய தமிழ் ஆயுர்வேத மருந்துகளுக்காண்டி இறக்குமதி செய்யப்படுகின்றது. நிறைய மருந்து கடைகளில் அதிமதுர வேராக நாங்கள் வாங்கலாம். இந்த அதிமதுர வேரை எடுத்து ஒரு சிறிய அளவு துண்டை எடுத்து 2-3 நைச்சு போட்டு நீங்கள் வாயில் போட்டு உமிஞ்சு அந்த வாயில் அடக்கி அதை சப்பி கொண்டு வர அதிலிருந்து வார எக்ஸ்ட்ராக்ட் சாறு இந்த தொண்டையில் பட்டு கொண்டு போனால் ஒரு ஃபெரஞ்சியல் டெமல்சன் மாதிரி தொண்டைக்கு ஒரு உள்ளழல் ஆட்சி மாதிரி இதில் இருக்கிற தாபிதத்தை குறைக்கிறதால எங்களுக்கு அதால் வர இருமலை தணிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே நீங்கள் உமிஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த சிற்றரத்தை அதிமதுரம் போன்றவற்றை பயன்படுத்தலாம். நீங்கள் அடுத்தது முக்கியமாக இந்த ஆடாதோடு என்ற மூலிகை, அது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி அந்த மூலிகை காட்டி ஆடாதோட பாவட்டை ரெண்டையும் எவ்வாறு வேறுபடுத்துகிறேன்னு சொல்லியிருந்தேன். நான்
அதில் முக்கியமாக வந்து இந்த ஆடாதோட மூலிகை, இந்த ஆடாதோட மூலிகையில் வெசிசின் என்ற ஒரு வேதிய சத்து இருக்குது. மேலத்தைய மருத்துவத்தில் சொல்வின் என்ற ஒரு டேப்லெட் அல்லது சொல்வின் சிரப் என்று நிறைய மருந்துகள் இந்த சுவாசப்பை தொற்றுகளுக்கு பயன்படுத்துவினோம். அதில் இருக்கிற வேதியியற் பொருளும் இந்த ஆடாதோடையில் இருக்கிற வேதியியற் பொருளும் ஒரே வேதியியற் பொருள் தான் இருக்கும். இதில் நாங்கள் ரசாயனமாக பிரிச்செடுக்காதபடியாக பக்க விளைவுகள் இல்லை. அவை நீங்கள் இந்த ஆடாதோட இலைகளை தாராளமாக பயன்படுத்தலாம். கொஞ்சம் கைப்பாக இருக்கும். அந்த கைப்பு சுவை அந்த கபம் இல்லை சளியை கண்டிக்கிறதுல இன்னும் விசேஷமானதாக இருக்கும். நீங்கள் ஆடாதோட இலைகளை எடுத்து ஒரு பானைக்குள்ள தண்ணி வச்சு அதில் அந்த ஆவியில் மேலே பானைன்ற வாய்க்கு ஒரு துணியால் வேடு கட்டி அதில் இலைகளை போட்டு இந்த ஆவியில் இலைகள் நல்லா வெந்தா பிறகு இதை இடித்து சாறு எடுக்கணும். அந்த சாறில் வந்து நீங்கள் வயதுக்கு ஏற்றளவு 2 தொடக்கம் 4 தேக்கரண்டி அளவு தினம் 2 வேளை அல்லது 3 வேளை என்று தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துக்கொண்டு வரலாம். அப்போ குழந்தை பிள்ளைகள் இருந்தால் சில்ட்ரன்ஸுக்கு கொடுக்க நீங்கள் இந்த ஆடாதோடைய இதே மாதிரி குடிநீர் காய்ச்சி அதுக்களவான தேனும் கலந்து அடுப்பேற்றி ஒரு பாகுபதம் மாதிரி ஷ்ரப் மாதிரி காய்ச்சி வச்சுக்கொண்டு ஒரு தேக்கரண்டியிலிருந்து மேசக்கரண்டி அளவுக்கு இந்த ஆடாதோட மூலிகையை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வரலாம். மற்ற கூட வந்து நாங்கள் அந்த மொசுக்கையில் தூதுவளம் இலை அதுகளில் சம்பல் அதுகள் கூட செய்யக்க அந்த இலைகளை கூடுதலான அளவு நீங்கள் சேர்த்து பயன்படுத்தலாம். மொசுக்க இலையெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு நிறைய எடுத்து நல்லா கழுவி சின்ன அரிஞ்சு அடை மாதிரி இந்த ரொட்டி செய்யக்குள்ள இந்த இலைகளை நிறைய போட்டு அடை மாதிரி நெய்யில் பொரிச்செடுத்து கொடுத்தீங்களா இன்னும் சிறுவர்களுக்கு இந்த சளி அதுகள் வராமல் தடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த எங்களுக்கு தெரியும் இந்த சளி அல்லது இருமல் நீர்க்கோவை போன்றன கூடுதலாக வந்து எங்களுடைய மருத்துவத்தில் நாங்கள் சொல்கிறேன்னா மழை காலம் அல்லது பனி காலத்தில் கேர் காலம் கூதிர்காலம் முன்பனி பின்பனி காலங்களில் அதிகமாக இருக்கும். அதை விட பூக்கள் மலர்ற காலங்களில் அந்த மகரந்தங்களால் வர ஒவ்வாமையாலையும் இந்த சளி நிலைமைகள் கூடுதலாக ஏற்படும். அதை விட கூட வந்து நாங்கள் இந்த தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றப்படுற புகைகளை சுவாசிக்கிறதால அப்படியான நிலைமைகள் கூட எங்களுக்கு சில வேளை இந்த சளி போன்ற நிலைமைகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதாவது எங்களுடைய தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள் உணவு மாற்றங்கள் கூட இந்த நிலைமைகளை ஏற்படுத்தும். இப்படியான சந்தர்ப்பங்களில் நாங்கள் கூடுதலான அளவு இப்படியான கை மருத்துவ முறைகளை வந்து இந்த மூலிகைகளை பயன்படுத்தி போது பக்க விளைவுகளிட்ட ஆரோக்கியமான நிவாரணத்தை இப்போ அதுக்கு நிவாரணியாகவும் அமைந்து விடுகின்றதாகவே இந்த மூலிகைகள் வந்து இப்போ நான் சொன்ன மூலிகைகளை குடிநீர்களாக சாறுகளாக அல்லது சில உணவு கூறுகளாக சின்ன கை மருத்துவ முறைகளாக நீங்கள் பயன்படுத்தலாம். மற்றது கூட வந்து இந்த சுவாசப்பையில் வந்து ஏற்படுற குழாய்கள் சுருங்கி சுவாச குழாயில் அதுக்கிடையில் இருக்கிற மழுப்பு தசைகளில் ஸ்பெசிம் சுருக்கங்கள் வரும்போது ஏற்படுற வீசிங் போன்ற நிலைமைகளுக்கு வெள்ளெருக்கம் பூ சிறந்தது. கலோட்ரோபிஸ் ஜிகேண்டியன்னு சொல்லுவோம். அந்த வெள்ளெருக்கின்ற பூக்கள் வெள்ளெருக்கின்ற எல்லா பகுதியை ஒடிச்சாலும் பால் வரும். அதன் பால் வந்து நச்சுத்தன்மையானது. ஆகவே இந்த வெள்ளெருக்கம் பூக்களை சேகரித்து நல்லா கழுவி வாட விட வேணும். நல்லா வாடினா அந்த லேட்டெக்ஸ் தன்மை அதில் ஒன்றிலையும் இராது. நல்லா வாடினா பிறகு இந்த வெள்ளெருக்கம் பூக்களையும் மிளகும் இப்போ நீங்கள் ஒரு பங்கு வெள்ளெருக்கம் பூ எடுக்கிறீங்கன்னா ஒரு பங்கு மிளகு எடுத்து 2ஐயும் சேர்த்து நல்லா அரைக்க வேணும். நல்லா அரைச்சி போட்டு குட்டி குட்டி மிளகளவு மாத்திரைகளாக உருட்டி வச்சுக்கொண்டு நீங்கள் வந்து தேன்லேயோ சுடுநீர்லேயோ எடுத்துக்கொண்டு வந்தாலும் இந்த வெளிமூச்சு கஷ்டம் அவற்றை குறைக்கக்கூடியதாக இருக்கும். டான் தமிழொலியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.